ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்கானிக் கார்டன் அவிலா. கண்டிப்பாக நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ ரொம்ப லென்த்தெல்லாம் போகாது, ஷார்ட்டு தான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்றது நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்க முடியும். கார்டனிங் இன்ட்ரெஸ்டிங் இருக்கவங்கள கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். வாங்க இன்றைக்கி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த வீடியோ முடியல உங்களுக்கே தெரியும். இது ஏன்னா எங்கள் தோட்டம் கிடையாது, எங்கள் அப்பா வீட்டு தோட்டம். எங்கள் அப்பா வந்து என்னை பார்த்து அவர் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு அவரும் வந்து நான் கார்டனிங் பண்ணணும். நம்ம வீடுனால கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன செடி வகைகள் வச்சுருப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து எத்தனை பேர் பண்ண மாட்டாங்க. அதை மாதிரி தாங்க, அதை தாங்க நான் சொல்ல வரேன். ஆக்சுவலி எங்கள் அப்பாவும் வந்து கார்டனிங் என்னை பார்த்துட்டு பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் வந்து கிரவுண்டில் தான் அவங்களையுமே வைக்க சொன்னேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட சாக்கு பைகள் அவைலபிளாக கிடந்ததுனால அதில் வந்துட்டு 2 வாரத்துக்கு முன்னாடியே அந்த எருக்கெல்லாம் நம்ம மக்க வச்சுருந்தோம். அதில் வந்து விதைகளும் போட்டு வச்சுருந்தோம், நாற்றுக்கள் விட்டு அதை வந்து வச்சு அதை மாதிரி நம்ம வளர்த்துருப்போம். இன்னும் என்னென்ன வெரைட்டிஸ் நம்ம எங்கள் அப்பா வீட்டில் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு நாள் வீடியோவில் நல்லா தெளிவாக பார்ப்போங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தாங்க நம்ம கிழங்கு பறிச்சுக்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு தாங்க நம்ம பறிக்கிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸிங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஸ்டெம்மாக இதை வந்து உடச்சி வச்சிங்கனாலும் அதில் வந்து வேர் பிடிச்சி சூப்பராக வளரும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி வந்து க்ரோன் பண்ணுறதுன்னா, நம்ம அந்த கிழங்குகள்லாம் வாங்குவோம்ல, அது ஒரு பீரியடுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே சின்ன சின்ன கணுவாக வந்து வேர் விட ஆரம்பிச்சிடும். அதை வந்து நீங்கள் பாட்டில் வச்சிங்கன்னா அதுலேருந்து நிறைய இலைகள் வந்து தளைஞ்சு இதை மாதிரி கொடி மாதிரி படரும். அதில் நீங்கள் உடச்சி வச்சாலும் எங்கெல்லாம் நீங்கள் கிழங்கு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, முக்கியமாக அந்த கீழே வந்து அந்த மண் வந்து நல்லா வெட்டு போல் இருக்கணும், நிறைய மண் இருக்கணும், அந்த வேர் இறங்குற மாதிரி. அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்து வச்சிங்கன்னா சூப்பராக கிழங்குகள் அல்லலாம். இது வந்து கிரவுண்டில் வச்சுருக்கு. சும்மா அங்கங்கன்னா மட்டும் கொஞ்சம் மண் தளர்வாக இருக்கும், கொஞ்சம் புதப்பதன் இருக்கும். எல்லா இடத்துலையும் அதை மாதிரி இருக்காது. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு டைம் கிழங்கு பறித்து சாப்பிட்டோம், சூப்பர் டேஸ்ட்டு. இது 6 மாதத்து கிழங்கு தாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து எப்படி அந்த கிழங்கு எங்கெங்கே இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர் பகுதி தடித்து இருக்கும். அந்த வேர் பகுதி தடித்து இருக்கிற இடத்துல லைட்டாக கையை வச்சு நீங்கள் 2 விரலை வச்சு நீங்கள் பறித்து பார்த்தீங்கனாலே கிழங்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து அது பெரிய கிழங்குனா கண்டிப்பாக பறிச்சுக்கலாம். இல்லைன்னா அதை விட்டுட்டு அடுத்து எங்கே தடிமனான வேர் பகுதி அடியில் இருக்குதோ அதை நீங்கள் பறித்து பார்க்கும்போது நல்லா தெரியும். சூப்பராக இருக்கும். நிறைய கிழங்குகள் நம்ம வந்து இதை மாதிரி நம்ம வீட்லேயும் வளர்த்து நம்ம வந்து சாப்பிட முடியும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவே நல்லதுங்கிறாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு தேவையான அளவு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உண்மைதாங்க. நம்மளும் எளிமையாக வந்து வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக சந்தைகளெல்லாம் வாங்கும்போது ரொம்ப விலை அதிகமாக சொல்லுவாங்க சீசன் டைமில். இதை மாதிரி நம்ம வந்து ஸ்டெம் மூலமாக ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த குச்சிகளை உடச்சி நீங்கள் ஸ்டெம்மை வச்சு எங்கெல்லாம் வளர்க்கணும், யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ கொடுக்கலாம். சூப்பராகவே நல்லா தளர்ந்து சூப்பராக வரும். பாருங்கள், இதுக்கு சின்னதாக இருக்கனால இது நம்ம வேணாம், மூடி வச்சிடலாம். இது வந்து ஆஃப்டர் 1 மந்த்துக்கு அப்புறம் பறிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெரிய கிழங்காக எடுக்கலாம். எங்கள் அப்பா தாங்க பறிச்சிட்ருக்காங்க. ஓரளவு நமக்கு கிழங்குகள் இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்கு. நம்ம இதை வந்து இதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இனிப்பாக நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இதுவும் சின்ன பீஸ் தான், நம்ம இதையுமே நான் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என் பையன் பாருங்கள் இவ்வளோ ஒரு ஆசையாக வச்சுருக்கோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.